ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். நான் உங்கள் Prem சார். ஸோ இன்றைக்கி எங்கே நம்ம போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லி ஃபீல்டு வாட்டர் ஃபால்ஸ் தான் போக போகிறோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ். நாம் இப்போது பைலட்ஸில் இருக்கோம். ஸோ பைலட்ஸ்லேருந்து நம்ம ஆந்திர பிரதேஷ் போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக எங்கள் கூட நீங்களும் சேர்ந்து வருவீங்க நம்புகிறேன். வாங்க என்ஜாய் பண்ணலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வண்டியில் போகுது அந்த போகிறது. அங்கிள் கொஞ்சம் ரெக்கடாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஃபோன் பேசி காத்தடிக்கிறாரு. கேஜிஎஃப்லேருந்து ஆந்திர பிரதேஷ் தாண்டி பாதி வழி நம்ம வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் ஒரு நல்ல பிளேஸ் இருந்துச்சு. ஸோ அதை வந்து உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டான். இங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது இந்த பிளேஸ். எந்த ஊர் பேர் தெரியல. இங்கே பாருங்க, மீன் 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 இங்கேருந்து உங்களுக்கு ஃபோனில் தெரியாது. ஆனால் இதுக்குள்ள மீன்கள் இருக்கின்றது. వాటర్ఫాల్స్ నాకైతే తెలియదు. కొంచెం ముందుకు అక్కడ ఉన్నారు జనాలు. అక్కడ ఉన్నప్పుడు థ్యాంక్స్ అండి. ఇప్పటికే నాకు తెలియదు మళ్ళీ ఊరు కాదు. ఓకే ఓకే రాబోతు ముందున్నారు జనాలు. కాంక్రీట్ వేస్తున్నారు. అది అడిగినట్టు చెప్తారు. దోవులు ఇదనే ఉన్నారు. థ్యాంక్స్ అండి. இந்த மண் ரோடு வழியாக தான் நம்ம போனால் தான் நம்ம வந்து ஃப்ரெண்ட்லி வாட்டர் ஃபால்ஸ் அது நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுறோம். நேரம் வந்துடுச்சு.
பக்கம் வரோம் வந்துட்டே இருக்கோம் மண் ரோட்டில். ஆனால் டெஸ்டினேஷன் தான் இன்னும் வரல. ஐயோ, ஒரு வழியாக நடந்து காலங்கட்ட இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம ஃபால்ஸை போய் பார்க்க போகிறோம். அந்த நேரம் நெருங்கிட்டே இருக்குது. வாவ், கம்மியாக பாருங்க. இங்கே போய் கிட்ட போய் பார்க்கும்போது தெரியும் கம்மியாக. வாவ், இந்த மாதிரி தண்ணிகளை பார்க்கும்போது என்ன சந்தோஷமாக இருக்குது பாருங்க சார். இவ்வளோ தூரம் நடந்து வந்து தண்ணியை பார்க்குறது ஒரு ஒருத்தான என்ன வருங்க. இங்கேருந்து பார்க்கறது ஒரு மாதிரி செம்மையாக இருக்குது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே ஃபால்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நம்ம இங்கே விளையாட முடியாது. ஏன்னா நாம் அடுத்து கைகள் ஃபால்ஸுக்கும் போயிட்டுருக்கோம். இங்கேவே விளையாடணும்னு வச்சுங்களேன், ட்ரெஸ்ஸெல்லாம் திரும்பி அங்கே போய் வீடியோ பண்ண முடியாது. ஸோ அந்த ரீசனுக்காக நம்ம இப்போ இங்கே விளையாட போகிறதில்ல. நாம் போய் கைகள் ஃபால்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கே போய் விளையாட போகிறோம். சரிங்களா? நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்களா? இந்த ஃப்ரெண்ட்லி ஃபீல்டு வாட்டர் ஃபால்ஸை நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுமோ அது நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ நீங்களும் அதே மாதிரி இந்த வாட்டர் ஃபால்ஸ் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் இந்த வாட்டர் ஃபால்ஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில், கூகுள் மேப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதை போயிட்டு நீங்களும் இந்த பிளேஸை என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் யாரானா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லவ் யூ ஆல்.